ஹலோ, வாங்க ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணுவோம். உருளைக்கிழங்கு அவிச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா பழுத்துருச்சு 2 3, வெங்காயம், அப்பளம், ஒரு முட்டை, கொஞ்சோண்டு மாவு, மைதா மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை பூரா பொரிச்சுக்குருவோம். மசாலா பொடியெலாம் அப்புறம் போட்டுக்குவோம். கடவுள் பருப்பு பொரியட்டும். அதெல்லாம் போடு, பச்சை மிளகா, வெங்காயம் ஒன்று போடு. உருளைக்கிழங்கு இது போட்டு அவிச்சிருக்கேன். உப்பு போட்டு இதுக்கு மட்டும் 2 3 உப்பு போடுவோம். அதெல்லாம் பொடிசாக வெட்டி வச்சு சீக்கிரம் வதங்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள், மிளகாத்தூள், கறி மசாலா பொடி போட்டிருக்கேன். இந்த முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறோம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். எல்லாம் ஒன்றா சேர்த்து பொரிச்சுக்கிடுவோம். மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா பொடி, ஒரு முட்டை, உருளைக்கிழங்கு 2. கொஞ்சம் ஒரு 10 கருவேப்பிலை போட்டு எல்லாம் முட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அந்த உருளைக்கிழங்கு வச்சுருந்தோம்ல அதை போடுறோம். அது நல்லா உடச்சாச்சு. இலையில் வாரேன். ஒட்டி மடித்து வச்சுருக்கேன்.
ஒட்டி வச்சுட்டு பார்ப்போம். நான் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். எண்ணெய் காய வச்சு பொரிப்போம். போட்டிருக்கேன். கருகாமல் எடுத்துடும். கருநாள் நல்லா முறிஞ்சிக்கிட்டு நல்லாயிருக்கும். முறுமுறுன்னு மசாலா வெளியே வந்துடக்கூடாது. அதான் பார்க்குறேன் இப்போ. அப்படி இருந்து வெங்காயம் வெளியே வந்துருக்கும். வரேன். பொரிச்சு எடுத்துட்டு